இனி நான் கோயிலேருந்து போகட்டுமா? ஆ வாங்க. இங்கே எதுவுமே இல்லைங்க. பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் வரும்போது பாருங்கள், ஒரே ஒரு இன்றைக்கி ஒன்றும் இல்லை. நான் வரும்போது ஒரு தேங்காய் மட்டும்தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு தேங்காய், ஒரு பழமும், ஒரு லெமனும். பார்த்தீங்களா? இதுதான். வேறு எதுவுமே இல்லை இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலில் அதெல்லாம் பெருசாக இல்லை. ஆடி அமாவாசையா, ஏதோ ஆடி மாதத்துல பொங்கல்லாம் வைப்பீங்களா, அந்த அந்த டைமில் சில பேர் அவங்க குலதெய்வம் இருக்கும், அவங்க வந்து பண்ணிட்டு போவாங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் படைச்சு அந்த மாதிரி இது பண்ணிட்டு போவாங்க. ஓகேவா? நீங்களும் முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நினச்சா சின்ன சின்ன ஆசைகள் இல்லை உங்களுக்கு தீவிரமாக. எது மெயின் பாயிண்ட்டோ அது மட்டும். ஆனால் நல்லவங்க, ஆனால் நியாயமாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? பாய்.